Hi my dear fans, friends and followers. ரொம்ப நாள் ஆச்சு உங்க எல்லாரோடையும் வீடியோல கனெக்ட் பண்ணி. ஸோ இந்த வீடியோ உங்க எல்லாருக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லான ரொம்ப ஈஸியாக நம்மளுடைய லைஃப் ஸ்டைலுக்கு அடாப்ட் பண்ணக்கூடிய சில விஷயங்களை ரிகார்டிங் ஹேர் கேர் சொல்ல போறேன். வீடியோக்குள்ள போலாமா? அப்படின்னு சொன்னாலே எல்லாருக்கும் இருக்க ஒரு பிரச்சனை என்னன்னா தலை ஃபுல்லா ஆயில்னஸ், சீபம் செக்ரீஷன் ஆயிடும். அடிக்கடி நம்ம வந்து தலை குளிச்சு ஹேரை ட்ரை பண்ணணும். இப்போ கொஞ்சம் லிம்பா இருக்க ஹேரு, ரொம்ப திக்னஸ் இல்லாத ஹேரா இருக்கிறவங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணி மெயின்டைன் பண்றதுங்கிறது ரொம்ப ஈஸியான விஷயம். ஆனா இந்த ஹேர் கேர் வீடியோ எஸ்பெஷலி யாருக்காக இப்பவே சொல்லிடுறேன், ரொம்ப திக் அண்ட் லாங் ஹேர் இருக்கிறவங்க, என்ன மாதிரி ஹேர் இருக்கவங்களுக்கான ஒரு ஹேர் வாஷிங் ட்ரை வீடியோ. ஓகே, ஸோ என்ன பண்ணலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, இப்போ ஷூட்டிங் இருக்கு, இல்லை அடிக்கடி நம்ம வந்து வாஷ் பண்ணி ட்ரை பண்ண டைம் இல்லாமல் ஓடுற ஒரு ஆளாக இருக்கும் அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம எப்பவுமே ஷாம்பு பண்ணுற மாதிரி ஷாம்பு பண்ணிட்டு கண்டிஷனரும் பண்ணிட்டு ஹேரை வந்து எப்படி டவல் ட்ரை பண்ணி ப்ளோ ட்ரை பண்ணி செட் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோக்குள்ள பார்க்க போறீங்க. ஸோ லெட்ஸ் கெட் இன்டு இட். டவல் ட்ரை பண்ணிட்டேன், எஸ்பெஷலி நியர் தி ஸ்கேல்ப். ஸோ இந்த இடத்துல வந்து நல்லா தண்ணி போகிற மாதிரி டவல்ல சூப்பராக ட்ரை பண்ணியாச்சு. ஹேர்ல வந்து ஆனால் இன்னும் ஒரு 20% அந்த வெட்னஸ் இருக்கு. ஸோ இப்போ இந்த வெட்னஸ் இருக்கும் போது என்ன பண்ணுவேன்னா, எனக்கு வந்து ரொம்ப பிடிச்ச ஹேர் சீரம் இந்த லோரியலோடது அப்சல்யூட் ரிப்பேர். இது வந்து கொஞ்சம் ஆன்டி ஃப்ரிஸா இருக்கும். இந்த ஹேர் கியூட்டிக்கலை வந்து நல்லா கவர் பண்ணி ப்ரொடெக்ட் பண்ணுறதா நான் ஃபீல் பண்ணுவேன். ஸோ அதனால வந்து அது ஜஸ்ட் லைட்டாக ஒரே ஒரு ட்ராப் மட்டும் பவுனில் எடுத்துட்டு ஹேண்ட்ஸில் ரப் பண்ணி ஃப்ரம் த ஹேர் எண்ட்ஸ் ஐ ஒர்க் அப் போதும். ஹேர் ஃபுல்லாகவே ஸ்மியர் பண்ண முடியும். ஏன்னா ஹேர் வந்து கொஞ்சம் வெட்டாக இருக்கிறதுனால நம்ம ஈஸியாக அப்ளை பண்ணலாம். அதே மாதிரி எந்த மாய்ஸ்சரைசிங் ஏஜென்ட் நம்ம அப்ளை பண்ணாலுமே ஸ்கின்னோ ஹேரோ ட்ரையாக இருக்கும் போது அப்ளை பண்ணணும். ப்ராடக்ட் நம்ம நிறைய யூஸ் பண்ணுவோம், பட் அது நம்ம என்ன சர்ஃபேஸில் போடுறோமோ அதுக்குள்ளே இருக்க மாய்ஸ்சர் லாக் பண்ணாது. கொஞ்சம் மாய்ஸ்சர் வெட்டாக இருக்க மாதிரி டைமில் வந்து நம்ம அப்ளை பண்ணுறதுங்கிறதுனால அந்த ஒரு ட்ராப்பே என்னுடைய ஹோல் ஹேருக்கு வந்து போதுமாக இருக்குது. இந்த மாதிரி சீரம்ஸ் எப்பவுமே அப்ளை பண்ணும்போது நம்ம இங்கே எண்ணெய் தேய்க்கிற மாதிரி இங்கே அப்ளை பண்ணிட்டோம் அப்படின்னா நம்ம ட்ரை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் முடி வந்து இந்த இடத்துல அப்படியே ஃபிளாட்டா சப்பையா விழ ஆரம்பிச்சிடும். அண்ட் எஸ்பெஷலி நமக்கு வந்து ஆயில் சீபம் செக்ரீஷனே வர்றது வந்து இந்த க்ரௌன் ஏரியா. ஸோ அதனால அது எப்பவுமே ஃப்ரம் தி டிப் நம்ம வந்து அப்ளை பண்றதுங்கிறது நல்லது. இப்போ நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு பெரிய பேடல் ப்ரஷ் வச்சுட்டு நம்ம இந்த மாதிரி லைட்டா ப்ரஷ் பண்ணி விட்டோம் அப்படின்னாலே த்ரூ அவுட் தி ஹெட் இருக்க ஹேர் எல்லாத்துலேயும் அந்த சீரம் அப்ளை ஆயிடும். எப்பவுமே ஹேர் ட்ரையரை சொட்ட சொட்ட தலையில தண்ணி இருக்கும்போது நம்ம அப்ளை பண்ணக்கூடாது. தட் வில் டேமேஜ் சிவியர்லி த ஹேர் அண்ட் ஆல்சோ தி ஸ்கேல்ப்ல இருக்க ஃபாலிகல்ஸையும் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணிடும். அதனால எப்பவுமே டவல்ல நல்லா ஒத்தி எடுத்துட்டு ஸ்கேல்ப் கிட்ட கொஞ்சம் தண்ணி இல்லாம இருக்குன்ற சமயத்துல தான் நம்ம ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணணும். இப்போ டவல் ட்ரைல இவ்வளவு தூரம் ட்ரை ஆயிருக்கு, பார்த்தாலே தெரியும். என்ன பண்ண போறேன்னா 80% பிளாஸ்ட் ட்ரையிங் பண்ண போறேன். ஸோ பிளாஸ்ட் ட்ரைங்கிறது ஒன்றும் இல்லை, அந்த ஹேர் ட்ரையர்ல ஹீட்டு கோல்டு ரெண்டுத்தையுமே ஃபுல் ஸ்பீடில் வச்சுட்டு தலை ஃபுல்லாக நம்ம வந்து ஹேர் மிட் லெங்த் வரைக்கும் நல்லா ஃபோர்ஸாக வந்து ட்ரை பண்ண போகிறோம். அதுக்கப்புறமா ப்ரஷ்ல வந்து செட்டிங் பண்ண போகிறோம். எனக்கு வந்து ரொம்ப லாங் ஹேர் ஹிப் லெவல் இருந்தது, நான் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி இப்போ இந்த ரேஞ்சில் வச்சிருக்கிறேன். கொஞ்சம் அதில் அப்பப்போ வந்து ஏதாவது கிரியேட்டிவ் ஹேர் கட்ஸ்லாம் பண்ணுவேன். நிறைய பேருக்கு வந்து ஹேர் ரொம்ப கம்மியாக இருக்கிறதுனால அவங்க டக்குன்னு தலையை குளிச்சுட்டு வெளியே வந்து சும்மா அப்படி இப்படின்னு துவட்டினாலே அவங்களுக்கு ட்ரை ஆகிடும். பட் என்ன மாதிரி லாங் அண்ட் திக் ஹேர் வச்சிருக்கிறவங்களுக்கு ஹேர் வாஷ் பண்ணி ட்ரை பண்ணுறதுங்கிறது எவ்வளோ பெரிய சேலஞ்சுங்கிறது அனுபவிக்கிறவங்களுக்கு மட்டும்தான் தெரியும். லாங் அண்ட் திக் ஹேர் இஸ் பியூட்டிஃபுல், பட் மெயின்டைனிங் இஸ் ரியலி அ டஃப் டாஸ்க், ஹெர்க்யூலியன் டாஸ்க்னு கூட சொல்லலாம். ஏன்னா வந்து ரொம்ப சீக்கிரமாக ஆயில் செக்ரீஷன் வந்துடும், ஹேர் வந்து ஸ்கேல்ப்ல நல்லா பிசு பிசுன்னு ஆகிடும். அது வந்து 2 டேஸ்க்கு மேலே வந்து தாங்காது, நம்ம வாஷ் பண்ணியே ஆகணும். வாஷ் பண்ணாங்க ட்ரை பண்ண டைம் ஆகும். ஸோ அப்படி இருக்கும்போது என்ன பண்ணுவோம்னா டவல் அப்படி இப்படின்னு ஏதாவது இந்த ட்ரை பண்ணிட்டு நம்ம வந்து போயிடுவோம். ஹேர் ட்ரையர் வந்து ஏதோ கச்சாமுச்சான்னு நம்ம வந்து போட்டுட்டு போயிடுவோம். இன்னொன்று, இந்த மாதிரியான ஹேர் ட்ரையர்
ப்ரொஃபஷனல் 2400 to 2500 வாட்ஸ் இருக்க ஹேர் ட்ரையர் வந்து நிறைய பேர் வாங்க மாட்டோம். ஏன் அப்படின்னா, ஒன்று இதோடைய காஸ்ட் வந்து 4500 5000 அந்த மாதிரி இருக்குன்னு நம்ம ஃபீல் பண்றது. இன்னொன்று வெயிட்டாக இருக்கும். நம்மளே ஒரு கையில் ப்ரஷ் வச்சுட்டு இன்னொரு கையில் இந்த ஹேர் ட்ரையரும் போடுறதுங்கிறது வந்து ரொம்ப டஃப்பான டாஸ்க்கு, முடியாது அப்படின்னு நினச்சிட்டு நிறைய பேர் வந்து இந்த மாதிரி ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர்ஸ் வாங்குறது இல்லை. பட் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, பீங் அ ஹேர் ஸ்டைலிஸ்ட் மை செல்ஃப், நான் வந்து எல்லாருக்குமே ப்ரிஃபர் பண்ணுறது இந்த மாதிரி குறைஞ்சது 2400 வாட்ஸ் இருக்கிற மாதிரியான ஹேர் ட்ரையராவது வாங்குங்க, இன்வெஸ்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி நல்ல எக்யூப்மெண்ட்ஸில் இன்வெஸ்ட் பண்ணோம்னா அது நமக்கு ஹேரை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்கும் சரி, ட்ரை பண்ணுறதுக்கும் சரி, ஸ்டைலிங் பண்ணுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். அண்ட் இன்னொன்று, இப்போல்லாம் முன்ன மாதிரி இந்த ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர்ஸ் ரொம்ப ஹெவியும் கிடையாது, அதே மாதிரி ரொம்ப எக்ஸ்பென்சிவுமே கிடையாது. நான் வாங்கியிருக்கிறது வந்து இந்த கேண்டி லவ்ங்கிற ப்ரொஃபஷனல் பிராண்ட். ஸோ இதில் வந்து இந்த பிளாக் அண்ட் இன்னொரு ரெட் கலரில் கிடைக்கும். நான் வந்து பிளாக் வாங்கியிருக்கேன். இது வந்து கொஞ்சம் வெயிட் கம்மியாகவே இருக்குன்னு சொல்லலாம். அண்ட் இதோட இந்த நாசல்லாம் கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து வேணுங்கிற மாதிரி கரெக்டாக அதை செட் பண்ணிக்கிட்டு அழகாக ஹேரை ட்ரை பண்ணுறதுக்கும் சரி, செட்டிங் பண்ணுறதுக்கும் சரி சூப்பராக இருக்கும். அண்ட் இதுலேயே வந்து ஐகானிக் பிராண்ட்லேயும் வந்து ஹேர் ட்ரையர் சூப்பராக இருக்குது. இட்ஸ் எ வெரி குட் பெட் டு பை. இது வாங்கிக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. நிறைய விதத்தில் வந்து இந்த ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர்ஸ் வந்து நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர்ஸில் ஹேர் ட்ரை பண்ணுறது இன்னொரு டஃப்பான டாஸ்க்காக ஃபீல் பண்ணுறது என்னன்னா, ரொம்ப நேரம் நம்ம செக்ஷன்ஸ் எடுத்து நம்ம பண்ண வேண்டியிருக்கோம். அதெல்லாம் வந்து சலூனுக்கு போனால் தான் அவங்க வந்து நமக்கு ஹேர் வாஷ் பண்ணிட்டு நமக்கு அழகாக செக்ஷன் பண்ணி ஸ்ட்ரெயிட் ட்ரை வேணும்னா பேடல் ப்ரஷ்லையோ இல்லைன்னா வந்து எண்ட்ஸ் அவுக்கலோ இல்லை இன்கலோ பண்ணணும் அப்படின்னா அவங்க வந்து ரோலர் ப்ரஷ்ல வந்து பண்ணி விடுவாங்க. நம்மளால வீட்டில் எப்படி வந்து நீட்டாக அழகாக ஒரு ப்ளோ ட்ரை பண்ணி செட் பண்ண முடியும் அப்படின்னு யோசிப்பீங்க. அதுதான் நான் இப்போ நான் காட்ட போகிறேன். நிறைய பேர் வந்து நம்ம ஹேர் வாஷ் பண்ணிட்டு நார்மலான ஒரு ஹேர் ட்ரையரில் இதை வாஷ் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தோம்னா ஹேர் வந்து கொஞ்சம் ஸ்ட்ரெயிட்டாக ப்ளோ ட்ரை ஆகிட்டு செட் ஆன மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்வெட் ஆகி கொஞ்சம் நம்ம அந்த ஹியூமிடிட்டியில் போயிட்டோம்னா நம்மளோட ஸ்ட்ரெயிட்டாக இருக்க ஹேர் வந்து கொஞ்சம் அப்படி இப்படின்னு பெண்ட் ஆகிடும், அவுட் ஆஃப் ஷேப் ஆகிடும். எஸ்பெஷலி இந்த ஸ்கேல்ப் ரூட் கிட்ட இருந்து கொஞ்சம் பவுன்ஸாக இருக்க அந்த தன்மை வந்து போயிடும். ஆனால் நான் இப்போ சொல்கிற விதத்தில் நீங்கள் சிம்பிளாகவும் ஈஸியாகவும் ப்ளோ ட்ரை பண்ணி காய வச்சுக்கலாம். அதே மாதிரி அந்த ஸ்ட்ரெயிட் செட்டிங்குமே உங்களுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். கொஞ்சம் ஸ்ட்ராங்காக நம்ம பண்ணோம் அப்படின்னு சொன்னால் அடுத்த ஹேர் வாஷ் பண்ணுற வரைக்குமே அந்த ஸ்ட்ரெயிட் செட்டிங் அப்படியே இருக்கும். ஸோ இதை எப்படி பண்ணலான்றதை ஈஸியாக பண்ணலாங்கிறத நான் காமிக்கிறேன். ஹேர் வாஷ், கண்டிஷனர், அதுக்கப்புறம் நல்ல டவலில் ஸ்கேல்ப் கிட்ட ட்ரை பண்ணிட்டு ஹேர் மிட் லெங்த் வரைக்கும் நல்ல டவல் ட்ரை பண்ணிட்டு தென் வெட்டாக இருக்க ஹேர்லேயே சீரம் ஸ்மியர் பண்ணி ப்ரஷ் பண்ணியாச்சு. இப்போ என்ன மாதிரி கொஞ்சம் முன்னாடி பேங்க்ஸ் இருக்குது, அந்த இடம் கொஞ்சம் பவுன்ஸாக வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். செக்ஷன் பற்றிலாம் கவலையே படாதீங்க. ரொம்ப ரொம்ப ஈஸி, ரொம்ப ரொம்ப கம்ஃபர்டபுள். நீங்களே வந்து ஈஸியாக பண்ணிக்க முடியும். அதில் பேங்க்ஸ் இருக்கிறவங்க இந்த ஸ்டெப்பை ஃபாலோ பண்ணுங்க. இல்லைன்னா யூ கேன் கோ ஸ்ட்ரைட் அவே. நான் காட்டுற மாதிரி நீங்கள் ஹேர் ட்ரை பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு ட்ரையாங்கிள் செக்ஷன் மாதிரி பேங்க்ஸ் இருக்கிறத எடுத்துட்டு ஜஸ்ட் கீப் தெம் அவுட் ஆஃப் த வே. நமக்கு லெஃப்ட் சைடு வேணுமா இல்லை ரைட் சைடு வேணுமா, இல்லைன்னா வந்து நியூட்ரலாக செட் பண்ணி ரெண்டு சைடுமே விட போகிறோமாங்கிறத அப்புறமா டிசைட் பண்ணிக்கலாம். இன்னொன்று வந்து எப்பவுமே ட்ரை பண்ணும்போது பேக் சைட்லேருந்து ஃபர்ஸ்ட் ட்ரை பண்ணிட்டு வந்துடுங்க. ஏன்னா இங்கே ஃப்ரண்ட்ல ட்ரை பண்ணும்போது என்ன ஆயிடும்னா, இந்த சைடு நம்ம பேக் ஆஃப் த ஹெட் நம்ம கான்சென்ட்ரேட்டே பண்ண மாட்டோம். இந்த இடத்துல ஈரமாக இருக்கும், வெட்டாக இருக்கும், அப்புறம் தலை பாரம் ஆயிடும், நெக்கு ஷோல்டர்லாம் பெயின் வந்துடும். ஸோ ஆல்வேஸ் ஸ்டார்ட் வித் தி பேக் நேப் ஆஃப் யுவர் ஹெட். அதுக்கப்புறம் நம்ம ஃப்ரண்ட்டுக்கு வந்துடலாம். வெரி வெரி சிம்பிள். ஃபர்ஸ்ட் நான் என்ன சொன்னேன்னா, பிளாஸ்ட் ட்ரை பண்ணிடணும் நம்ம 80%. அதுலேயே நம்மளோட வேலை ஈஸியாக முடிஞ்சிடும். ஹாட் கோல்ட் ரெண்டுத்தையுமே அதுக்கப்புறம் கொஞ்சம் இங்க இருந்து நம்ம ட்ரை பண்ணிக்கலாம். நம்ம டவல்ல என்னதான் ட்ரை பண்ணி நம்ம ப்ரஷ் பண்ணாலும் கூட நமக்கு இந்த பவுன்ஸ் வரவே வராது. அண்ட் இன்னொன்று, ஃபைனலாக நம்ம இந்த ஹேர் ட்ரையர்ல நம்ம ப்ரஷ் பண்ணி ப்ளோ ட்ரை பண்ணி செட் பண்ணும்போது ஹேரோட கியூட்டிகல்ஸ் வந்து நேச்சுரலாகவே அது ஒரு சூப்பரான ஷைன் வரும். அதுவும் நான் காமிக்கிறேன். பிளாஸ்ட் ட்ரை பண்ணாமல் வெட்டாக இருக்க ஹேர் சீரம் போட்டது எவ்வளோ ஃப்ளாட்டாக இருக்கு தெரியுதா? இது வந்து பிளாஸ்ட் ட்ரை பண்ணது. இது ஃபைனலாக இன்னும் நம்ம வந்து ஸ்ட்ரெயிட் ப்ளோ ட்ரை பண்ணும்போது சூப்பராக இருக்கும். ஸோ இன்னொரு இம்பார்ட்டண்ட்டான விஷயம், இந்த மாதிரி பிளாஸ்ட் ட்ரை பண்ணும்போது ஹேர் ட்ரையர் பண்ணும்போது என்னன்னா, நம்ம எப்பவுமே வந்து ரொம்ப தலைக்கிட்ட இப்படி வச்சு இந்த ஓவர் ஹீட்டை வந்து நம்ம கொடுக்கவே கூடாது. கொஞ்சம் அட்லீஸ்ட் ஒரு 3-4 inches அவே வச்சு தான் நம்ம வந்து இந்த பிளாஸ்ட் ட்ரை கொடுக்கணும். அண்ட் இன்னொன்று, ஒரே இடத்துல நம்ம ரொம்ப நேரம் கொடுக்கக்கூடாது. ஒரு ராக்கிங் மோஷன்ல வந்து நம்ம கொடுக்க ஆரம்பிக்கணும். இது பிகினிங்ல கொஞ்சம் கஷ்டமா இருக்க மாதிரி இருக்கும், பட் அதுக்கப்புறம் வந்து ஃபூ ஃபூ ஜூஜு பீ அப்படின்ற மாதிரி ஆகிடும்.
நீங்க பார்த்திருப்பீங்க, அதிகமான செக்ஷனிங் எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் நம்ம வந்து இந்த பிளாஸ்ட் ட்ரையை எவ்வளவு ஈஸியா வந்து பண்ணி முடிச்சு இப்போ ஹேர் வந்து பவுன்சி ஆயிடுச்சு. இப்போதான் என்ன பண்ண போறோம்னா ஹேர் வந்து ப்ராப்பரா ஸ்ட்ரைட் ப்ளோ ட்ரை பண்ணி செட் பண்ண. பிளாஸ்ட் ட்ரை பண்ண ஹேருடைய டெக்ஸ்சர் இது. ஹேர் வந்து இன்னும் கொஞ்சம் வெட்டா தான் இருக்கும். உங்களுக்கு இன்னும் சில்கியா ஸ்ட்ரைட்டா வேணும்னா கொஞ்சம் கூட சீரம் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்கலாம். ரொம்ப ரொம்ப மைல்டா கம்மியா எடுத்தா போதும். நிறைய பேர் கேட்பாங்க, இந்த மாதிரி ஹேர் ட்ரையர் போட்டா முடி பாழாகாதா, முடி வேஸ்ட் ஆயிடாதா அப்படின்னு சொல்லிட்டு. எப்பவுமே நீட்டாகவும் கிளீனாகவும் ஹைஜீனிக்காகவும் ப்ரெசென்டபிளாகவும் இருக்கிறது தப்பு கிடையாது. ஸோ இப்போ வந்து ஸ்ட்ரெயிட்டா எப்படி ப்ளோ ட்ரை பண்ணுறதுன்னு காமிக்கிறேன். ரொம்ப சிம்பிள். இங்க பாத்தீங்கன்னா நான் ஒரே ஒரு செக்ஷன் கிளிப் தான் நான் போட்டிருக்கேன், பேங்க்ஸ் இருக்கிறதுனால. இல்லைன்னா அது கூட தேவையில்லை. ஜஸ்ட் இங்க வந்து நீட்ல ஹேரை ப்ரஷ்ல கேட்ச் பண்ணி ஜஸ்ட் டேக் இட் ஆஃப். எடுத்துட்டு தட்ஸ் ஆல். எப்பவுமே வந்து ஹேரை இந்த ப்ரஷ்ல எடுத்துக்கிட்டு நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா இப்படி ப்ரஷ்ஷும் ட்ரையரும் பக்கத்துலேயே வச்சு இப்படி ட்ரை பண்ணிட்டு வருவாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா அது வந்து ஹேரையும் டேமேஜ் பண்ணும், ப்ரஷ்ஷையும் டேமேஜ் பண்ணும். எப்பவுமே ஏர் வந்து வென்டிலேஷனோடவே தான் இருக்கணும். ஸோ இங்கேருந்து போற ஏர் வந்து வெளியே போறதுக்கான ஒரு வே இருக்கணும். அப்பதான் வந்து ஹேர் ரொம்ப அழகா ட்ரை ஆகும். அண்ட் ப்ரஷ்ஷும் டேமேஜ் ஆகாது, உங்களுக்கு ஹேர் ட்ரையரும் கூட டேமேஜ் ஆகாது. ஏன்னா இவ்வளோ க்ளோஸாக போட்டிங்கன்னா இங்கேருந்து எடுக்கிற ஏர் வந்து இங்கே வந்து வெளியே போக இடம் இல்லாமல் உள்ளேயே போய் சஃபகேட் ஆகும். ஸோ அது உள்ளே இருக்கிற எலிமெண்ட்ஸ், அதோடைய காயில்ஸ் இதெல்லாமே கூட டிஸ்டர்ப் பண்ணிடும். ஹேர் ட்ரையருமே சீக்கிரமாக பாடாயிடும். ஸோ எப்போவுமே ஹேரை வந்து கேட்ச் பண்ணிக்கிட்டு இந்த நாசல் இருக்கு இல்லையா, இந்த நாசல் கொஞ்சம் கேப் இருக்க மாதிரி உங்களுக்கு இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். இவ்வளோ தூரம் ஒரு கேப் இருக்க மாதிரியே நம்ம மெயின்டைன் பண்ணோம்னா சூப்பராக குயிக்காக ஹேரும் ட்ரை ஆகிடும். ப்ரஷ் டேமேஜ் ஆகாது, ஹேர் டேமேஜ் ஆகாது, ஹேர் ட்ரையரும் டேமேஜ் ஆகாது. இது பார்க்கும்போது கொஞ்சம் கஷ்டமாக இருக்க மாதிரி இருக்கும். அந்த நாசல் கூட நமக்கு எப்படி வேணுமோ அந்த மாதிரி நம்ம ரொட்டேட் பண்ணிட்டு நம்ம எந்த சைடு நம்ம இழுத்து ட்ரை பண்ணுறோமோ அதுக்கேற்ற மாதிரி வச்சுக்கலாம். ஆக்சுவலி நான் ஹேர் ட்ரை பண்ணுறதை விட உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுல தான் இந்த வீடியோ லாங்காக இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ நான் வந்து குயிக்காக உங்களுக்கு ஹேர் ஃபுல்லாக ட்ரை பண்ணி காமிக்கிறேன் பாருங்க. இன்னொரு இம்பார்ட்டண்டான விஷயம், நம்ம இதில் வந்து ஹாட்டு கோல்டு ரெண்டுத்தையுமே வச்சு நம்ம நல்லா ஹீட்ல நல்லா ஃபுல் ஃபோர்ஸ்ல ஹேர் ட்ரை பண்ணும்போது இந்த நாசில் எப்பவுமே டச் பண்ணிடாதீங்க. திஸ் இஸ் கோயிங் டு பி வெரி வெரி ஹாட். எப்படி வேணுங்கிற பொசிஷனை முன்னாடியே வச்சுட்டு அதுக்கப்புறமா ட்ரை பண்ண ஆரம்பிச்சிடுவோம். இன்னொரு இம்பார்ட்டன்டான விஷயம் என்னன்னா, நிறைய பேர் ஹேர் ட்ரையர் யூஸ் பண்ணும்போது சுத்தமா மறந்துடுற விஷயம், கொஞ்சம் சோம்பேறித்தனத்துல பண்ணாம விடுற விஷயம் என்னன்னா, நம்ம இந்த மாதிரி ஃபுல் ஹீட்ல ஃபுல் ஃபோர்ஸ்ல வந்து ஹேர் ட்ரை பண்ணி முடிச்சதுக்கு அப்புறமா இட் இஸ் வெரி வெரி மேண்டேட்டரி தட் ஜஸ்ட் கோல்டு செட்டிங்ல நம்மளுடைய ஹேரை வந்து ட்ரை பண்றது. ஏன்னா அப்பதான் வந்து நம்ம ஹேர் வந்து ஹாட் ஏர்ல ட்ரை பண்ணியிருக்கும் போது சில சமயம் கியூட்டிகல்ஸ் ஷாஃப்ட்ஸ் வந்து ஓப்பன் ஆக சான்ஸ் இருக்கு. ஸோ கோல்ட் ஏர்ல நம்ம வந்து திரும்ப அதை ட்ரை பண்ணும்போது தான் அந்த கியூட்டிகல்ஸ் எல்லாம் க்ளோஸ் ஆகி ஒரு சூப்பரான ஒரு ஸ்பார்க்லிங் நேச்சுரல் க்ளோவே ஹேருக்கு வரும். ஸோ இப்போ இவ்வளவு நேரம் ஹாட் ட்ரை பண்ணியாச்சு. இப்போ நான் வந்து கோல்ட் ட்ரை பண்றேன். ஹேரை வந்து ப்ராப்பரா டவல் ட்ரை பண்ணி பிளாஸ்ட் ட்ரை பண்ணி ஹாட் ஏர்ல வந்து ட்ரை பண்ணிட்டு கோல்ட் ஏர்லயும் ட்ரை பண்ணதுக்கு அப்புறம் ஹேர் பாருங்க, கலர் பண்ணியிருந்த ஹேரா இருந்தா கூட நீட்டா நம்ம ப்ளோ ட்ரை பண்ணோம்னா அந்த ட்ரைனஸ் இல்லாம ரொம்ப அழகா இருக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு டிஃபரன்ஸ் தெரியும். ப்ராப்பரா ப்ளோ ட்ரை பண்ணி செட் பண்ண ஹேர் எப்படி இருக்கு, ஜஸ்ட் ஒரு பிளாஸ்ட் ட்ரை பண்ணியிருக்க ஹேர் வந்து எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இந்த சைடையும் நம்ம வந்து ப்ராப்பரா ட்ரை பண்ணி செட் பண்ணிடலாம். நம்ம வந்து ப்ராப்பரா ஹேரை எடுத்துட்டு நம்ம ட்ரையரை பிளேஸ் பண்ணாம ஆன் பண்ணிட்டோம்னா இந்த மாதிரி கண்ட மாதிரி பறந்துடும். ஹேர் வந்து ப்ராப்பரா செட் ஆகாது. ஸோ ஆல்வேஸ் brush your hair properly, catch the hair section you want to dry, place the hair dryer. இப்போ ரெண்டு பக்கமுமே ஹேர் ட்ரை பண்ணி முடிச்சிட்டேன். இப்போ எவ்வளோ அழகா எவ்வளோ ஷைனிங்காக இருக்குது ஹேர்னு சொல்லிட்டு. இப்போ now I'm moving on to the bangs. பேக் சைட் காட்டுறேன். நீட்டா வந்து அழகா அயன் பண்ண மாதிரி ஹேர் இருக்கு பாருங்க. ஹேர் உள் பக்கம்லாம் ப்ராப்பரா டவல் ட்ரை பண்ணி பிளாஸ்ட் ட்ரை பண்ணிட்டோங்கிறதுனால எந்த ஈரமும் இருக்காது. ஸோ நம்ம ரைட் டு லெஃப்டா இல்லை லெஃப்ட் டு ரைட்டா டிசைட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து நியூட்ரலா செட் பண்ணிட்டு அப்புறமா ரெண்டு பக்கமும் விட்டுடலாம். இப்போ நமக்கு வந்து இந்த பேங்க்ஸ் கொஞ்சம் இன்வர்டா வேணும்,
இல்லை அவுட்வர்டாக வேணும்னு சொன்னால் ரவுண்ட் ப்ரஷில் நம்ம வந்து ட்ரை பண்ணலாம். பட் எனக்கு இப்போ ஃப்ளாட் ட்ரை தான் பண்ணுறதுனால நான் ப்ரஷ்லேயே நான் வந்து பண்ணுறேன். ஸோ நம்ம வந்து ஹேர் இப்படி போடும்போது பவுன்ஸ் வேணும் அப்படின்னா நம்ம எப்பவுமே ஹேர் இந்த டைரக்ஷனில் வச்சுட்டு ட்ரை பண்ணி இப்படி போட்டால் தான் அந்த பவுன்ஸ் கிடைக்கும். அதை விட்டுட்டு நம்ம வந்து ஸ்ட்ரெயிட்டாகவே இப்படியே பண்ணிட்டோம் அப்படின்னா ஃப்ளாட்டாக விழுந்துடும். ஸோ ஜஸ்ட் கேஷ் த ஹேர் ட்ரை பண்ணும்போது ரொம்ப ஸ்கேல்பில் படாமல் நான் இப்படி டைரெக்டாக வச்சோன்னா ஸ்கேல்பில் படும். ஸோ கொஞ்சம் ஒரு ஆங்கிள் பண்ணிவிட்டு ஹாட் ட்ரை பண்ணிட்டேன். இப்போ கோல்ட் ட்ரை பண்ணுறேன். ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் என்ன அப்படின்னா நம்ம எவ்வளவு தடவை வந்து நம்ம ஹாட் ட்ரை கொடுக்குறோமோ அதே அளவுக்கு நம்ம கோல்ட் ட்ரை கொடுக்கணும். இன்ஃபேக்ட் கோல்ட் ட்ரை நம்ம ஜாஸ்தி கூட கொடுக்கலாம். ஆனால் கோல்ட் ட்ரையை கம்மியாக மட்டும் கொடுத்துடாதீங்க, ஏன்னா ஹேரை டேமேஜ் பண்ணக்கூடாது இல்லையா. ஸோ நான் இப்போ வந்து ஃப்ரண்ட் வந்து கோல்ட் ட்ரை பண்ணியாச்சு. இப்படி ஒரு நேச்சுரலான பவுன்ஸ் கிடைக்குது பார்த்தீங்களா. ஸோ இந்த ஹேர் வந்து நான் இப்படியே ஜஸ்ட் விட்டுனா கூட அழகாக என்னுடைய இந்த பேங்க்ஸ் வந்து ஃபெதர் மாதிரி கட் பண்ணது ஈஸியாக ஃபாலோ ஆகும். இதே நம்ம இன்னும் கொஞ்சம் டிஃபைன்டாக பண்ணிக்கணும் அப்படின்னா நம்ம கர்ல்ஸ் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஹேர் அயன்லேயே கூட செட் பண்ணிக்கலாம். வேணும்னா ஸோ இந்த மாதிரி நம்ம ப்ராப்பராக ப்ளோ ட்ரை பண்ணிட்டோம்னா நம்ம ஹேரை எப்படி எடுத்தாலும் நமக்கு சிக்கே வராமல் அழகாக அயன் பண்ண மாதிரி வந்துடும். ஸோ சிம்பிளான 3 விஷயங்கள் தான் நமக்கு வந்து ஒரு ப்ராப்பரான ஹேர் ட்ரையிங் அண்ட் மெயின்டெனன்ஸ்க்கு தேவைப்பட போகுது. ஒன்று, ஒரு நல்ல பேடல் ப்ரஷ், ஒரு ஆன்டி ஃப்ரிஸ் சீரம், இன்னொன்று குட் குவாலிட்டி ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர். ஜஸ்ட் இந்த 3 ஐட்டம்ஸுமே நமக்கு போதுமானது. இன்கேஸ் நம்ம கிட்ட சீரம் இல்லை தீர்ந்துச்சுன்னா கூட தட்ஸ் நாட் அட் அ ப்ராப்ளம். நம்ம டீப்பாக கண்டிஷனிங் பண்ணிட்டோம் அப்படின்னாலே நம்ம ப்ளோ ட்ரை பண்ணும்போது ஹேர் ப்ராப்பராக செட் ஆகிடும். ஸோ திஸ் இஸ் மை ஃபைனல் ப்ளோ ட்ரை ஹேர். ஸோ இது பார்க்கும்போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் எவ்வளோ ஈஸியாக செல்ஃபாக நம்ம ஒரு ப்ரொஃபஷனல் ஹேர் ட்ரையர் வச்சு வீட்லேயே ஸ்ட்ரெயிட்டாக ஸ்லீக்காக வந்து ஹேர் ட்ரை பண்ணிக்கலான்னு. ஸோ இந்த மாதிரி திக் அண்ட் லாங் ஹேர் இருக்கிறவங்க இனிமேல் கஷ்டப்பட தேவையே இல்லை. ஈஸியாக நீங்களே செல்ஃபாக ஜஸ்ட் வித்தின் ஹேர் வாஷ் பண்ணி ஒரு 10 மினிட்ஸில் குயிக்காக ரெடி ஆகிடலாம். 10 மினிட்ஸில் குயிக்காக ரெடி ஆகுதுங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது எல்லா கேர்ள்ஸ்க்குமே ரொம்ப நல்லா தெரியும். நம்ம ஹேர் வாஷ் பண்ண போகிறோம் ஒரு நல்ல பெரிய சலூனில் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஜஸ்ட் வாஷ் பண்ணி இந்த மாதிரி கண்டிஷனர் போட்டு ப்ளோ ட்ரை பண்ணுறதுக்கு அவங்களுடைய சார்ஜஸ்ன்னு பார்த்தீங்கன்னா டேக்ஸ் எல்லாம் இன்க்ளூடிங் 500 to 650 அந்த ரேஞ்சுக்குள்ளே வந்துடும். வேறஸ் நீங்கள் வந்து அதுக்கு ஒரு நல்ல ஹேர் ட்ரையர்லையும் ஒரு பேடல் ப்ரஷ்லையும் இன்வெஸ்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா நீங்கள் அந்த காஸ்ட்டை வந்து கட் பண்ணலாம். இன்னும் பார்லருக்கு போகணும் அப்படின்னு சொன்னால் அதுக்கு நீங்கள் ரெடி ஆகி போகணும். நீங்கள் நினைக்கிற நேரத்தில் பார்லரில் வந்து ஃப்ரீயாக இருக்காது, யாராவது கிளைண்ட் அட்டென்ட் பண்ணிட்டு இருப்பாங்க. அண்ட் எப்போ நமக்கு நீட் இருக்கும், நம்ம பார்லர் போக வேண்டி இருக்கும்ன்றது நமக்கு தெரியாது. ஸோ இஃப் யூ ஹேவ் ஆல் தீஸ் டூல்ஸ் ரெடி இன் ஹேண்ட் நம்மளே ஈஸியாக ட்ரை பண்ணிக்கலாம். ஹோப் திஸ் வீடியோ ஹெல்ப்டு girls and ladies with long and thick hair like me. ஸோ இதே மாதிரி நீங்களும் ஈஸியாக வந்து ப்ளோ ட்ரை பண்ணி பாருங்க. எப்படி உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு, எனக்கு தெரியாத ஏதாவது விஷயங்கள் ஹேக்ஸ் ஏதாவது இருந்தால் கூட ப்ளீஸ் ஃபீல் ஃப்ரீ டு ஷேர் இன் தி கமெண்ட் செக்ஷன். ஸோ மீண்டும் இதே போல் உங்களுடைய லைஃப்க்கும் லைஃப் ஸ்டைலுக்கும் கான்ட்ரிபியூட் பண்ணக்கூடிய ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான இன்ஃபர்மேட்டிவான வீடியோஸோட உங்க எல்லாரையும் கனெக்ட் பண்ணுறேன். Until then, bye bye from Akila.